அப்பா இது என்னடா கிரேவி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படி நம்ம இன்னைக்கு செஞ்ச கிரேவி தான் சிக்கன் கிரேவிங்க. அது எப்படி செய்யறதுலாம் பார்த்துலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி அப்புறம் கல் உப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுருந்தாங்க. இந்த பேஸ்ட் தாங்க இதில் சீக்ரெட் மசாலாவே. இந்த பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி சோம்பு கசகசா கருவேப்பிலை கொத்தமல்லிங்க. அதையும் நம்ம வந்து அந்த வெங்காயம் தக்காளியும் அந்த பேஸ்ட்டும் நல்லா ஜெல் ஆகிட்டோன்னே அப்புறம் சிக்கனை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. அப்புறம் மூடிட்டு அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்க விட்டு பார்த்தா அப்பா செம்மையாக இருந்ததுங்க பார்க்கும் போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா அப்புறம் வெறும் மிளகாத்தூள் அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம தேவையான ஒரு தண்ணியும் ஊற்றி அப்படியே தகுன்னு கொதிக்க விட்டு அப்படியே பார்த்தா அப்பா செம்மையாக இருந்ததுங்க. அப்புறம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா ஒரு பைட்டு தாங்க எடுத்தேன் சாப்பாடோட. அப்பா அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரி இருந்ததுங்க. கூட வறுத்த மீன் வரங்க. அந்த மீனில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சீக்ரெட் மசாலாவையும் போட்டு அந்த மீனையும் அந்த சிக்கன் தொக்கியும் சாப்பிடும் போது அப்பா அல்ட்டிங்க வேற மாதிரி இருக்குது. இந்த பொடி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல பொடின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பொடி ரெசிபி போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. பை பை.